துன்மார்க்கரும் சத்துருக்களும். ஜாதிகளை கடிந்து கொண்டு துன்மார்க்கரை அழித்து அவர்கள் நாமத்தை என்றென்றைக்கும் இல்லாதபடி குலைத்து போட்டீர். சத்துருக்கள் என்றென்றைக்கும் பாழாக்கப்பட்டார்கள். அவர்கள் பட்டணங்களை நிர்மூலமாக்கினீர். அவர்கள் பேரும் அவர்களோட கூட ஒளிந்து போயிற்று. துன்மார்க்கர். பரலோகத்தின் தேவன் சர்வ வல்லமை உள்ளவர். வானத்திலும் பூமியிலும் பூமியின் கீழும் அவருக்கு சர்வ அதிகாரம் உள்ளது. பாதாளத்தின் அந்தகார வல்லமைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் தம்முடைய சர்வ வல்லமையினால் ஜெயித்திருக்கிறார். கர்த்தருடைய ஜெயத்திற்காக தாவீது அவரை நன்றியோடு துதிக்கிறார். கர்த்தர் புறஜாதியாரை கடிந்து கொள்கிறார். அவர்கள் கர்த்தருக்கு விரோதமாக தூஷண வார்த்தைகளை பேசுகிறார்கள். கர்த்தரோ அவர்கள் மீது பிரியப்படவில்லை. இதனால் கர்த்தர் அவர்களை கடிந்து கொள்கிறார். கர்த்தர் புறஜாதியாரை கடிந்து கொள்வதனால் தேவன் அவர்களிடத்தில் பிரியமாய் இல்லை என்பது உறுதி பண்ணப்படுகிறது. கர்த்தர் துன்மார்க்கரை அழித்து போடுகிறார். அவர்களை பாதாளத்தில் தள்ளிவிடுகிறார். புறஜாதியாரும் துன்மார்க்கரும் தங்களுக்கு வல்லமை இருப்பதாகவும் தங்களுடைய நாமம் உயர்ந்தது என்றும் பெருமைப்பட்டார்கள். ஆனால் கர்த்தரோ துன்மார்க்கரை அழித்து போடுகிறார். அவர்களுடைய நாமத்தை என்றென்றைக்கும் இல்லாதபடி குலைத்து போடுகிறார். அவர்களுக்கு நித்திய அழிவு உண்டாயிற்று. சத்துருக்கள். தாவீதின் சத்துருக்கள் அவருக்கு விரோதமாக எழும்பி வந்திருக்கிறார்கள். கர்த்தரோ தாவீதின் சத்துருக்களுக்கு விரோதமாக எழும்பி அவர்களோடு யுத்தம் பண்ணுகிறார். தேவனுடைய சர்வ வல்லமையினால் தாவீதின் சத்துருக்கள் என்றென்றைக்கும் பாழாக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு நித்திய அழிவு உண்டாயிற்று. கர்த்தர் அவர்களுடைய பட்டணங்களை நிர்மூலமாக்கினார். தாவீதின் சத்துருக்கள் இஸ்ரவேல் தேசத்தை அழிப்பதற்காக வந்தார்கள். இஸ்ரவேலருடைய பட்டணங்களை நிர்மூலமாக்கி போட வேண்டும் என்று தங்கள் இருதயத்தில் யோசனை செய்தார்கள். ஆனால் கர்த்தரோ தாவீதின் சத்துருக்களுடைய பட்டணங்களை நிர்மூலமாக்கி போட்டார். தாவீதின் சத்துருக்கள் இஸ்ரவேல் தேசத்தின் பட்டணங்களை நிர்மூலமாக்கி இஸ்ரவேல் தேசத்தை அழிக்க வேண்டும் என்று யோசனை செய்தார்கள். ஆனால் கர்த்தரோ தாவீதின் சத்துருக்களுடைய பட்டணங்களை நிர்மூலமாக்கினார். அந்த பட்டணங்களோடு சத்துருக்களும் அழிந்து போனார்கள். அவர்களுடைய பேரும் அவர்களோட கூட ஒளிந்து போயிற்று.